मॉर्निंग स्टूडेंट्स, न्यू स्टूडेंट्स 11th फ्रॉम 10th स्टूडेंट्स. फर्स्ट यूनिट 1 ல நடந்து போறோம் கெமிஸ்ட்ரி பேசிக் கான்செப்ட் அண்ட் கெமிக்கல் கால்குலேஷன் அப்படிங்கற டாபிக்ல ஒரு ஸ்மால் யூனிட் மட்டும் நீங்க எடுத்துலாம். டீபா நெக்ஸ்ட் கிளாஸ்ல என்ன நடத்தலாம் நடக்குது ஒரு இன்னைக்கு ஒரு ஸ்மால் ஒரு கான்செப்ட் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஐ மீன்ஸ் தி பேசிக் கான்செப்ட்ஸ் அண்ட் கெமிக்கல் கால்குலேஷன்ஸ் அப்படிங்கற யூனிட் 1 ல ஃபர்ஸ்ட் வால்யூம்ல நம்ம நடத்த போறோம். அதுல மேட்டர் அப்படிங்கற கிளாசிஃபிகேஷன் ஆஃப் மேட்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கிளாசிஃபிகேஷன் ஆஃப் மேட்டர். ஓகே, கிளாசிஃபிகேஷன் ஆஃப் மேட்டர். क्लासिफिकेशन ऑफ मैटर में एक्सप्लेन पड़े यूनिट 1 बेसिक कॉन्सेप्ट एंड केमिकल कैलकुलेशन यूनिट 1 अभी नम क्लासिफिकेशन ऑफ मैटर व्हाट इज इन मैटर मैटर इज ए डिफाइंड मैटर डिफाइंड एज एनीथिंग दैट हैज मास एंड ऑक्युपाइज स्पेस मैटर मीन्स एनीथिंग डिफाइंड एज एनीथिंग And has mass and occupies space. Yeah, occupy. This is also matter. Chalk piece. Look at the around us. Anything or all this is matter. Anything that has mass. That is. This is also mass. This is also matter. This is also matter. The matter means that it has a mass and occupy the space. The matter is composed of atoms. So matter is here, composed of atoms. Atoms are same as the matters. Atoms are same as the particles. Proton, neutron, electrons. Proton, neutron, electrons are the atoms. Atoms are the molecules. All same as matter. So matter is defined as anything that has mass and occupy the space. Occupies space. எதை ஆக்குப் பண்ணக்கூடியது. Okay. So அதான் matter. The classification of matter explain பண்றோம். Classification of matter ல first one matter classified two types. One is physical classification. Physical classification. The another one is chemical classification. There are two types of classification. Matter is classified into two types. One is physical classification. The other one is chemical classification. Physical classification and chemical classification are two types of classification. Yeah, physical classification. Another one is chemical classification. Matter is a composed of atoms. Matter is defined as anything in the world, anything that has a mass and occupies space. That is a matter on a definition. And a matter is classified in physical classification and a chemical classification. Chemical classification. Physical classification, three types. Depending on the physical state, one is solid state. Another one is liquid state, solid state, and another liquid. The another one is gas. The physical classification of the class into three types: solid and liquid. Under the gas class, one depending on the physical state, depending solid state, liquid state, gas. So in the physical classification into three types depending on the physical state. This one, solid state. Okay, water is liquid state. Vapor is gaseous state. Okay, our state depend money explain money. Physical classification. Physical classification is classified into three types: solid, liquid, gas. They can be converted into each other by modifying in temperature. When solid to liquid, solid to heat pour na liquid amaru. Liquid to heat pour na gas amaru. They can be converted into each other by modifying in temperature and pressure. This one is physical classification. Form physical classification na solid state, liquid state, gaseous state class ku irukom. And the solid state ullo
the solid state வந்து liquid-ஆ மாறும். இப்ப ஒரு solid எப்ப liquid-ஆ மாறும்? ஒரு solid-ஐ heat பண்ணா melt பண்ணா என்னது liquid-ஆ மாறும். They can be converted to each other. Yeah. சாலிட் லிக்விட் மாறலாம், லிக்விட்ல இருந்து கேஸ் மாறலாம், அல்லது சாலிட்ல இருந்து டைரக்டா கூட கேஸ் மாறலாம். கே இது மாதிரி கன்வெர்ட் பண்ணக்கூடியது. எப்ப கன்வெர்ட் பண்ண முடியும்? பை மாடிஃபைங் டெம்பரேச்சர். கே அப்ப லிக்விட கூல் பண்ண என்ன செய்யும்? சாலிட மாறும். கே கேஸ் கூல் பண்ணாலும் கண்டென்சேஷன் ஆகி லிக்விட மாற முடியும். தே கேன் பி கன்வெர்டட் டு ஈச் अदर பை மாடிஃபைங் டெம்பரேச்சர் அண்ட் பிரஷர். தட் இஸ் ஆல் இஸ் ஃபிசிக்கல் கிளாசிஃபிகேஷன். ஃபிசிக்கல் கிளாஸ்ல 3 ஸ்டேட் இருக்கும். சாலிட் ஸ்டேட் அண்ட் லிக்விட் ஸ்டேட் அண்ட் கேஸியஸ் ஸ்டேட். சாலிட் ஸ்டேட் எக்ஸாம்பிள் வந்து ஐஸ். வாட்டர் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறோம். வாட்டர் எப்படி இருக்கும்? லிக்விட் ஸ்டேட்ல இருக்கும். ஒரு பர்టిక్యులர் லோ டெம்பரேச்சர்ல சாலிட் ஆகும். தட் இஸ் சாலிட் ஸ்டேட் ஐஸ் கியூப். தி வாட்டர் வாட்டர் இன் வாட் இஸ் எ லிக்விட் ஸ்டேட்ல இருக்குது. அது வாட்டர் வேப்பர். வாட்டர் வேப்பர் இஸ் எ என்னது கேஸி ஸ்டேட். கே அதோட எக்ஸாம்பிள்ஸ். கேஸ் எக்ஸாம்பிள் வந்து வாட்டர் வேப்பர், லிக்விட் எக்ஸாம்பிள் வந்து வாட்டர், சாலிட் எக்ஸாம்பிள் வந்து ஐஸ். தே கேன் பீ கன்வெர்டட் இன்டு ஈச் अदर. கே சாலிட் இன் லிக்விட் மாறலாம், லிக்விட் இன் சாலிட் மாறலாம், சாலிட் இன் கேஸ் மாறலாம். அது வேப்பரைசேஷன். சாரி சப்ளிமேஷன். திஸ் ஒன் இஸ் வேப்பரைசேஷன். சோ தி ஃபிசிக்கல் கன்வெர்ட் நடக்கக்கூடியது. சோ தே கேன் பீ கன்வெர்டட் இன்டு ஈச் अदर பை மாடிஃபைங் டெம்பரேச்சர் அண்ட் பிரஷர். தி ஃபிசிக்கல் கிளாசிஃபிகேஷன் ஓவர். கேன் யூ அண்டர்ஸ்டாண்ட்? கே அட கெமிக்கல் கிளாசிஃபிகேஷன் பத்தி ஒரு டூ டைப்ஸ் இருந்துச்சு. 1 மிக்சர், another is pure substance. Pure substances, mixes and pure substances. Kya chemical classifications two types are there. One is pure substances, mixer and pure substances. Pure substances. Yeah, mixer means two types explain mulla. Mixer odu two types explain mulla. Homogeneous mixer. Homogeneous mixer. That is one is heterogeneous mixer. ஹோமோஜினியஸ் மிக்சர் அண்ட் அதாவது ஹைட்ரோஜினியஸ் மிக்சர் கிளாஸ். மிக்சர் மீன்ஸ் டூ ஆர் மோர் சப்ஸ்டன்ஸ் மிக்ஸ் பண்ணக்கூடியது. இப்போ ஹோமோஜினியஸ் மிக்சர் அப்படின்னா எக்ஸாம்பிள் வந்து கிரீன் டீ. எக்ஸாம்பிள் வந்து கிரீன் டீ. கிரீன் டீ எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஹைட்ரோஜினியஸ் மிக்சர் அப்படிங்கிற எக்ஸாம்பிள் வந்து ஆயில் அண்ட் வாட்டர். ஆயில் அண்ட் வாட்டர். ஆயில் வாட்டர்ல ஆயில் ஆட் பண்ணுங்க, ரெண்டு தனி ரெண்டு லேயரா ரெண்டு செப்பரேட்டா இருக்கும். இப்போ கிரீன் டீ அப்படின்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். கேப்பா சுகர் எடுத்துக்கிறோம், மில்க்ல ஆட் பண்றோம், டீ தூள் போடுறோம், அடாப்பன்ஸ் எல்லாமே செப்பரேட்டா ஒரே ஸ்ட்ரீட்டுக்கு வந்துடும். எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கும், செப்பரேட் பண்ண முடியாது. இப்போ டீ பவுடர் பால் மில்க் எடுத்துக்கலாம், வாட்டர் எடுத்துக்கலாம், டீ பவுடர் போடுறோம், சுகர் போடுறோம், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு என்ன ஆயிரம்லாம் ஒரே மாதிரி. மில்க்லன்னா என்ன கலர்? கலர் டீ தூள் கலர் சேஞ்ச் ஆகுது. தட் இஸ் ஹோமோஜினியஸ் மிக்சர். அது போல நம்ம செப்பரேட் பண்ண முடியாது. ஹைட்ரோஜினியஸ் மிக்சர் அப்படின்னா ரெண்டு லேயராக தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கக்கூடியது. இட் இஸ் ஏ ஹைட்ரோஜினியஸ் மிக்சர். ஹைட்ரோஜினியஸ் மிக்சர் டூ ஆர் மோர் காம்பவுண்ட் மிக்ஸ் பண்ணி இருக்கணும். இந்த ஆயில் அண்ட் வாட்டர், கிரீன் டீ, இதெல்லாம் மிக்சர் சொல்லக்கூடிய பியூர் சப்ஸ்டன்ஸ். பியூர் சப்ஸ்டன்ஸ் வந்து கிளாஸ் பண்ணணும் டூ டைப்ஸ். ஒன்னு வந்து எலிமெண்ட்ஸ், அது வந்து காம்பவுண்ட். பியூர் சப்ஸ்டன்ஸ் ஆர் கிளாஸ் பண்ணணும் டூ டைப்ஸ், elements and compounds. Element pure substance is composed of, pure substance is defined as pure substance are composed of small atoms or molecules. Pure substance are made are composed of, explain me, no, composed of small atoms. Explain me, small atoms are molecules. Pure substances, பியூர் சப்ஸ்டன்சஸ் கம்போஸ்ட் ஆஃப் ஸ்மால் ஆட்டம் ஆர் மாலிகுல். மாலிகுல் ஸ்மால் ஆட்டத்தில் சேர்ந்தது தான் பியூர் சப்ஸ்டன்ஸ். இந்த பியூர் சப்ஸ்டன்ஸ் ஆர் கிளாஸிஃபைட் இன் டு எலிமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ். வாட் இஸ் எலிமெண்ட்ஸ்? எலிமெண்ட்ஸ் எலிமெண்ட்ஸ் மீன்ஸ் அட் எலிமெண்ட் இஸ் இஸ் ஏ ஒன்லி ஒன் டைப் ஆஃப் ஆட்டம். இஸ் அண்ட் எலிமெண்ட்ஸ் ஆஃப் அது ஒன்லி ஒன் டைப் ஆஃப் ஆட்டம்ஸ். ஒன்லி ஒன் டைப்ஸ் ஆஃப் டைப் ஆஃப் ஆட்டம்ஸ். Only one type of atoms. Kya? What is this elements? Element is element is there only one type of the atom. So only one type of atom. For example, the element exists.
mono atomic units, unit, polyatomic unit. அப்படின்னு டூ டைப்ஸ் சொல்லிருக்கோம். மோனோ எலிமெண்ட்ஸ் எக்ஸிஸ்ட், எலிமெண்ட் எக்ஸிஸ்ட் மோனோ அட்டாமிக் யூனிட்ஸ் ஆர் பாலி அட்டாமிக் யூனிட்ஸ். இந்த பாலி அட்டாமிக் யூனிட்ஸ் நதிங் பட் மாலிகுல்ஸ். பாலி அட்டாமிக் யூனிட்ஸ் ஆர் நதிங் பட் மாலிகுல்ஸ் சொல்லக்கூடியது. மோனோ அட்டாமிக் யூனிட்ஸ் எக்ஸாம்பிள்ஸ் என்ஏ, ஏயு, சியு, இதெல்லாம் மோனோ அட்டாமிக் யூனிட்ஸ்ல கன்சிடர் பண்ணக்கூடியது. பாலி அட்டாமிக் அப்படின்னா பாஸ்பரஸ், எஸ் எயிட், P4S8, இதெல்லாம் பாலி அட்டாமிக் யூனிட்ஸ் சொல்லக்கூடாது. நதிங் பட் மாலிகுல்னு சொல்லலாம். டை அட்டாமிக் மாலிகுல்னா மாலிகுல் தான். N2லாம் டை அட்டாமிக் யூனிட்ஸ் ஆல்ரெடி 10th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருப்பீங்க. ஸோ பாலி அட்டாமிக் யூனிட்ஸ் தட் இஸ் மாலிகுல். மோனோ அட்டாமிக் யூனிட்ஸ் NA, AU, CU, இதெல்லாம் மோனோ அட்டாமிக் யூனிட்ஸ். ஒன்லி ஒன் டைப் ஆஃப் படுத்துருக்கும். எனியனா எனியே மட்டும் தான் இருக்கும். ஏயுனா ஏயு மட்டும் தான் இருக்கும். சியுனா சியு, தட் இஸ் எலிமெண்ட்ஸ். எஸ் பி4னா பி4, எஸ்னா எஸ் மட்டும் தான் இருக்கும். ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் தான் இருக்கும். பினா பி மட்டும் தான் இருக்கணும். ஆனா காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது, காம்பவுண்ட்ஸ் ஆர் மேட் ஆஃப் மாலிகுல்ஸ். மாலிகுல்லா சேர்ந்தார்கள். காம்பவுண்ட்ஸ் ஆர் மேட் ஆஃப் மாலிகுல்ஸ். காம்பவுண்ட்ஸ் ஆர் மேட் ஆஃப் மாலிகுல்ஸ் கன்சிஸ்டர்ஸ் two or more different atoms of elements. Then definition, இதுக்கு நான் எக்ஸாம்பிள்ஸ் காம்பவுண்டுக்கான டிஃபினேஷன் வந்து காம்பவுண்டுங்கிறது டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ்ல கம்பைன் ஆயிருக்கணும். மாலிகுல்ஸ், மாலிகுல் கன்சிஸ்ட் டூ ஆர் மோர் டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ் இருக்கணும். டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ் இருக்கணும். ஒரு எலிமெண்டே டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் காப்பர் சல்ஃபேட், சியுங்கிறது ஒன்று இருக்கணும், எஸ்ங்கிறது ஒன்று இருக்கணும், ஓங்கிறது இருக்கணும். ஸோ இதான் டிஃப்ரெண்ட் ஆட்டம்ஸ் இருக்கும். சியு இப்படி எலிமெண்ட் மீன்ஸ் அட் சியு ஆட்டம்ஸ் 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 டூ ஆர் மோர் ஆட்டம்ஸ் ப்ரெசன்ட் ஆயிருக்கணும். டூ ஆர் மோர் ஆட்டம்ஸ் ப்ரெசன்ட் ஆயிருக்கணும். யா, இட் இஸ் அ மேட் ஆஃப் மாலிகுல்ஸ். மேட் ஆஃப் மாலிகுல் கன்சிஸ்டர்ஸ் டூ ஆர் மோர் டிஃப்ரெண்ட் ஆட்டம் ஆஃப் எலிமெண்ட்ஸ் இருக்கணும். டிஃப்ரெண்ட் எலிமெண்ட்ஸாக இருக்கணும். ஒரே தான் இருந்தால் மாலிகுலா மாதிரி இருக்கும். B4S8S இருக்கு. ஸோ அது வந்து மாலிகுல்ஸ் கன்சிடர் பண்ணணும். இதே டிஃப்ரெண்ட் ஆட்டமாக இருக்கும். எஸ்ங்கிற ஒரு ஆட்டம், ஆக்சிங்கிற அனதர் ஆட்டம், சியுங்கிற அனதர் ஆட்டம். ஸோ ஆர் மேட் ஆஃப் என்னது மாலிகுல்ஸ் கன்சிடர்ஸ் டூ ஆர் மோர் டிஃப்ரெண்ட் ஆட்டம் ஆஃப் எலிமெண்ட்ஸ். தட் இஸ் காம்பவுண்ட்ஸுக்கான எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, பியூர் சப்ஸ்டன்ஸ் கிளாஸ் டு எலிமெண்ட்ஸ் அண்டு காம்பவுண்ட்ஸை கிளாஸ் பண்ண போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன சொல்லிக்கலாம்.